தீபாவளி ஷாப்பிங்காக அதிக அளவில் மக்கள் வருகை தந்துள்ளதால் மதுரையில் 4 மாசி வீதிகளிலும் மனித தலைகளே தென்படுகின்றன. இதுகுறித்து களத்திலிருந்து செய்தியாளர் மணிகண்ட பிரபு அளிக்கும் தகவல்களை தற்போது பார்க்கலாம். மதுரையில் தீபாவளி விற்பனை களைகட்டி இருக்கிறது. மதுரை மாநகரின் மைய பகுதியான விளக்குத்தூண் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய 4 மாசி வீதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் தேவையான ஆடைகள், அத்தியாவசிய பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவதற்காக விடுமுறை நாளான இன்று, குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மதுரை மட்டுமல்லாது தென் மாவட்டங்களினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து அதிக அளவில் மக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். 4 மாசி வீதி பகுதிகளில் போக்குவரத்திற்கு முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வணிக கடைகளை தாண்டி சாலையோரம் இருக்கக்கூடிய கடைகளில் அதிக அளவில் மக்கள் தங்களுக்கான பொருட்களை வாங்கி செல்கிறார்கள். இந்த தீபாவளியை பொறுத்தமட்டில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அதிக அளவில் விதவிதமான ஆடைகள் வந்து இறங்கியிருக்கின்றன. குறிப்பாக பெண்களுக்காக காட்டன், பூனம், சில்க் உள்ளிட்டவற்றில் பல்வேறு வகையான புதுவிதமான ஆடைகள் வந்து இறங்கியிருக்கின்றன. அதில் எம்ப்ராய்டிங் செய்யப்பட்ட ஆடைகள், அதே போல டாப் அண்ட் மாடல், ஜீன்ஸ் பேண்ட், லெஹங்கா உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆடைகள் புதுவிதமாக அவர்களுக்காக வந்து இறங்கியிருக்கிறதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். அதே போல ஆண்களுக்காக கோட் மாடல், பனியன் மாடல், ஜீன்ஸ் பேண்ட், ஜீன்ஸ் சட்டை உள்ளிட்ட மாடல்கள் வித்தியாசமாகவும் விதவிதமாகவும், அதே போல தற்போது அவர்களுக்கான பட்டுச்சட்டை, பட்டு வேஷ்டி உள்ளிட்டவை கலர் அதாவது வண்ணமயமாக கிடைக்கிறது என்பதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். காவல்துறையினரும் முழு வீச்சில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக 4 மாசி வீதியை சுற்றி 150க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக தங்களுக்கேற்ற விலையில் பட்ஜெட்டில் மக்கள் ஆடைகளையும் அத்தியாவசிய பொருட்களையும் வாங்கிச் செல்கின்றனர். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் லட்சுமணனுடன் மணிகண்ட பிரபு.